In the video, we're going to be discussing solution to 5 questions, questions 1 to 5, the first 5 questions that appeared in TANCET 2018 MBA paper. Naanji kelliyume and the quant questions. Second question thavara meedi 4 question ume vandu easy questions. Second mathra dhaan konjam medium difficulty question. Let's start with the first one. Idhu vandu profit loss la irundhu vandirukku. Question reads as follows. The cost price of 20 articles is the same as the selling price of X articles. The profit is 25%. What is the value of X? In the question, we're going to be solving it in 2 ways. In the first method, we're going to be solving it using the textbook approach. Or textbook, we will solve it systematically. Second, we'll go from answer options. In the answer options, back substitute. What is correct? We'll do both the methods. Let's start with the first method. I'm going to assign 2 variables. First variable is the cost price of 1 article. 1 article is cost price of rupees C. Second variable is the selling price of 1 article. Let's say the selling price of 1 article is equal to S rupees. Yethana article oda cost pathi pesuran? 20 articles oda cost pesuran. Oru article oda cost C rupees na, 20 articles oda cost will be equal to 20 C rupees. Oru article oda selling price vandu S na, 10 article ke will be 10S. X articles appdi solirukan. So the selling price of all X articles will be equal to XS rupees. So, cost price of 20 articles is 20C. Selling price of X articles is equal to XS. Cost price of 20 articles is equal to, is the same as the selling price of X articles. Cost price of 20 articles is 20C. Selling price of X articles is equal to XS rupees. So, 20C equals XS. Now, we will write the selling price S. S is what? The selling price of 1 article in terms of C. So, we will bring this X down to the denominator. So, it will make it as 20 by X C. So, we will call this as equation number 1. So, in the first statement, we have created one equation, which is S, the selling price of 1 article equals 20 by X times of C. What is C? C is the cost price of 1 article. Next, in the information, profit is 25%. Profit oda vithona, selling price is equal to cost price plus profit. Selling price of 1 article is equal to S. Cost price of 1 article is equal to C. Profit 25% solirukan. 25% of what? Profit is always a percentage of the cost price. So profit is 25%, na, that is basically 25% of the cost of 1 article, which is C. So selling price S equals cost price C plus 25% of C. 25% eliyina ona fraction enna eliyirpom, we'll write it as 25 by 100 eliyirum, which is equal to 1 by 4 nu varum. So the 25% ku bala we'll rewrite it as C plus 1/4 of C. For a common denominator eduthona we'll get 4C plus C by 4 nu varum, which is 5C by 4, which is equal to 5 by 4C. So S is equal to 5 by 4C nu in the second statement la we have framed another equation. Inge S evlo vandirukku 20 by XC. இங்கே அதே S எவ்வளவு வந்திருக்கு 5 by 4C. ரெண்டுமே ஒரே S தான் பேசுகிறோம். Therefore, we can equate equations 1 and 2. So, S equals Sங்கிறனால, we can equate 20 by XC in the right-hand side to the right-hand side of the second equation, which is 5 by 4C. Divide both sides by C. C will get cancelled with C. Cross multiply. X இங்கே கொண்டுதிரலாம். இந்த 4, 5 by 4 or left hand side cross multiply பண்ணா, it will become 4 by 5. So, X will be equal to, cross multiply பண்ணா, is equal to 4 by 5 times of 20. 5 will cancel with 20 as 4 times. So, X is equal to 16. So, the cost price of 20 articles, if it is equal to the selling price of 16 articles, X oda value வந்து 16, then the profit made will be equal to 25%. So, the answer to X, X is equal to 16. இது method number 1. இது quick நம்ம summarize பண்ணிலாம் printed formula. Right. Cost price of 20 articles equals selling price of X articles. So 20C equals XS நும் சொல்லப்புறோம். S is equal to 20 by XC. So equation 1. Secondல வந்து we are saying selling price is equal to cost price plus profit. Selling price is S, cost price is C. Profit is 25% of C. Writing this in terms of a fraction. So you get the second equation. S equals 5 by 4C. ரெண்டு equation மே are talking about the same S. So, right-hand side is equate pannona, we get the value of X to be equal to 16. 20 by XC is equal to 5 by 4C. Adha inga pannirukom. So, C gets cancelled with C. Cross multiplying X inga vandhurum. 4 by 5 times 20 is the value of X. Answer choice 2 is the correct answer to this question. Reasonably easy question. Probably over 1 or 2 nimishathula adha mudichirukalam. Let's move on to the second question. Oh, the second method onnu irukku illaya. Adukulla na second question time. Look at the second method. Idhula vandhu we are going to go from answer options. We're going to still go with the same 2 variables. Let the cost price of 1 article be equal to C. Let the selling price of 1 article be equal to S.
ஸோ இங்கே ஃபஸ்ட் ஆன்சர் ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்கான், எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 15 சொல்லியிருக்கான். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம், 20 ஆர்டிகல்ஸோட காஸ்ட் வந்து காஸ்ட் ஆஃப் 20 ஆர்டிகல்ஸ் இஸ் ஈக்குவல் டு த செல்லிங் ப்ரைஸ் ஆஃப் 15 ஆர்டிகல்ஸ்னு அர்த்தம். பிகாஸ் எக்ஸுக்கு வந்து 15 வேல்யூவாக இருந்ததுன்னா தட் இஸ் வாட் இட்ஸ் கோயிங் டு மீன். ஸோ லெட்ஸ் பிளக் இன் தட் வேல்யூ. த காஸ்ட் ப்ரைஸ் ஆஃப் 20 இஸ் 20C, செல்லிங் ப்ரைஸ் ஆஃப் 15 இஸ் ஈக்குவல் டு 15S. ஸோ லெட்ஸ் ரைட் எஸ் இன் டேர்ம்ஸ் ஆஃப் சி. So divide this 15 on both sides. So enna kidaikum 15s by 15 will leave us with an s, which is equal to 20 by 15 c nu kidaikum. This is 4 times 5, this is 3 times 5. So s is equal to 4 by 3 c nu kidachiruchu. In the improper fraction 4 by 3 irukku illaya, idu eppadi nadudhana 4 3 ala veythona namakku oru 1 kidaikum, enna remainder irukku, meedhi 1 irukku. So 4 by 3 is the same as 1 1/3. This is called the mixed fraction way of writing a fraction. So the 4 by 3 C, எப்படி எழுதிக்கலாம், we can write it as 1 and 1/3 of C னு எழுதலாம். 1.5 என்ன அர்த்தம், 1 plus half. 1 and 1/3 என்ன அர்த்தம், 1 plus 1 by 3. So the selling price therefore becomes cost price plus 1/3 of cost price. Profit ல வெச்சிருக்கான், அப்ப என்னவா இருக்கும், செல்லிங் ப்ரைஸ் இஸ் ஈக்குவல் டு காஸ்ட் பிளஸ் ப்ராஃபிட் ஆ தானே இருக்கணும் இந்த பார்ட். ப்ராஃபிட் எவ்வளோன்னு சொல்கிறான், ப்ராஃபிட் இஸ் ஈக்குவல் டு 1/3 ஆஃப் காஸ்ட் ப்ரைஸ் அப்படிங்கிறான். So profit percentage எவ்வளோ இருக்கும், 1/3 × 100. இந்த 1/3 100 ஆல் மல்டிப்ளை பண்ணோம்னா ஃப்ராக்ஷன் பிகம்ஸ் அ பர்சன்டேஜ், விச் இஸ் ஈக்குவல் டு 33.33%. ஸோ எக்ஸ் 15 இருந்தால் ப்ராஃபிட் எவ்வளோ வருது, ப்ராஃபிட் 33.33% வருது. இந்த க்வெஸ்டனில் ப்ராஃபிட் எவ்வளோன்னு சொல்லியிருக்கான், 25% சொல்லியிருக்கான். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 1, 15 வந்து இன்கரெக்ட் ஆப்ஷன். இட்ஸ் மோர் ஆஃப் த செகண்ட் ஆப்ஷன், இங்கே வந்து எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 16 சொல்லியிருக்கான். So x is 16 இருந்தால் என்ன இருக்கும், இது இஃப் x is equal to 16, we'll get the equation as 20c equals 16s. We'll run through the same steps. S is equal to 20 by 16c வந்துடும். 16 ஆல் ரெண்டு சைடும் டிவைட் பண்ணோம்னா, ஸோ திஸ் இஸ் 5 × 4 அண்ட் திஸ் இஸ் 4 × 4. ஸோ செல்லிங் ப்ரைஸ் இஸ் ஈக்குவல் டு 5/4 ஆஃப் சி. 5/4 எப்படி எழுதலாம், 5 4 பார்த்தோம்னா கோஷன்ட் 1, மீதி ரிமைண்டர் எவ்வளோ இருக்குது, 1. ஸோ இது வந்து 5/4 இஸ் த சேம் அஸ் 1 1/4. ஸோ செல்லிங் ப்ரைஸ் இஸ் ஈக்குவல் டு 1 1/4 ஆஃப் காஸ்ட். 1/2 என்ன அர்த்தம், 1 + 1/2. இந்த 1/2 தானே இது. ஸோ தெர்ஃபோர் த செல்லிங் ப்ரைஸ் இஸ் ஈக்குவல் டு காஸ்ட் பிளஸ் 1/4 ஆஃப் காஸ்ட். 1/4 ஆஃப் காஸ்ட்னா ப்ராஃபிட் பர்சன்டேஜ் எவ்வளவு, 1/4 ஆஃப் 100 இஸ் கோயிங் டு த பர்சன்டேஜ் ஈக்குவலன்ட் ஆஃப் திஸ் ஃப்ராக்ஷன். ஸோ தட் இஸ் ஈக்குவல் டு 25%. ஸோ இஃப் த காஸ்ட் இஸ் செல்லிங் ப்ரைஸ் இஸ் ஈக்குவல் டு காஸ்ட் பிளஸ் 1/4 ஆஃப் காஸ்ட் விச் இஸ் அ ப்ராஃபிட், தென் த ப்ராஃபிட் பர்சன்டேஜ் பிகம்ஸ் 25%. தட்ஸ் வாட் த க்வெஸ்டன் சேஸ். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 2 விச் இஸ் 16 இஸ் த கரெக்ட் ஆன்சர். போன மெத்தட்லேயும் அதே தான் கிடச்சிது, இதுலையும் இதே தான் கிடச்சிது. உங்களுக்கு டெக்ஸ்ட் புக் அப்ரோச் கன்வீனியன்ட்டாக இருந்தால் அந்த மெத்தட் எடுத்துங்க. இப்படி ஆன்சர் ஆப்ஷன் சப்ஸ்டியூட் பண்ணுறது பெட்டராக இருந்தனா, கோ வித் தி செகண்ட் மெத்தட். குவிக்லி சமரைஸ் இட் இன் அ பிரிண்டட் ஃபார்ம். If answer option X is equal to 15, one correct answer இருந்திருந்தால், this is what our equation is going to be. Selling price is equal to 20C is equal to 15S. So S is equal to 20 by 15C or 4 by 3C. Mixed fraction, this is going to become C plus 1 by 3C or the profit is 33%. Profit 25 is going to be. So answer option 1 is not the option. It's more to the second one. X equals 16. அப்படினா, we'll get 20C equal to 16S. So S is equal to 20 by 16C or 5 by 4C. 5 by 4C is nothing but 1 1/4 C. So profit எவ்வளோ வருது, 1/4 of C னு வருது. எவ்வளோ ப்ராஃபிட் சொல்லியிருக்கான், 25%. 1/4னா 25% தான் அர்த்தம். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் எக்ஸ் ஈக்குவல் டு 16, செகண்ட் ஆப்ஷன் இஸ் அ கரெக்ட் ஒன். இட்ஸ் மோட் ஆஃப் த செகண்ட் க்வெஸ்டன், கொஞ்சம் மீடியம் டிஃபிகல்ட்டி க்வெஸ்டன், பெர்மிட்டேஷன் காம்பினேஷன்லருந்து வந்திருக்கு. லுக் அட் த க்வெஸ்டன். ஃப்ரம் அ குரூப் ஆஃப் 7 men and 6 women, 5 persons ஆர் டு பி செலக்டட் டு ஃபார்ம் அ கமிட்டி. 7 men இருக்காங்க, 6 women இருக்காங்க, ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ண போகிறோம், அதில் 5 பேர் இருக்கணும். இன் ஹவு மெனி வேஸ் திஸ் கேன் பி ஃபார்ம் ஸோ தட் அட்லீஸ்ட் 3 men ஆர் தேர் ஆன் தி கமிட்டி. கமிட்டியில் வந்து மினிமம் 3 men இருக்கணும். அந்த மாதிரி எத்தனை கமிட்டி ஃபார்ம் பண்ண முடியும், குவிக்லி ஜாட் டவுன் த கீ டேட்டா. எத்தனை பேர் குரூப்பில் இருக்காங்க, 7 men 6 women. கமிட்டி சைஸ் எவ்வளவு, 5 பேர். என்ன கண்டிஷன், அந்த கமிட்டியில் மினிமம் 3 men இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கமிட்டியில் மொத்தம் 5 பேர், மினிமம் 3 இருக்கான். என்னென்ன பாசிபிலிட்டி இருக்குது, ஃபஸ்ட்டு பாசிபிலிட்டி வந்து ஜஸ்ட் கோ வித் 3 men. ஸோ 5 பேர் வேணும்னா 3 men and 2 women இதை வச்சு பண்ண முடியும், ரைட். மினிமம் 3 men இருக்குது, மினிமம் 3 சொல்லியிருக்கான். ஸோ 3 அதிகமாக இருக்கலாம் இல்லையா. ஸோ அப்படின்னா செகண்ட் பாசிபிலிட்டி என்ன, செகண்ட் பாசிபிலிட்டி வந்து வில் கோ வித் மோர் மென், வில் கோ வித் 4 men. 5 பேர் கமிட்டிக்கு வேணும், 4 men இருந்தால் மீதி என்ன, வில் ஹாவ் 1 women இந்த கமிட்டி. 3வது பாசிபிலிட்டி என்ன, கமிட்டியில் 5 பேர் வேணும். அவன் வந்து மினிமம் 3 men சொல்லியிருக்கான், விமனை பற்றி எதுவுமே அவன் சொல்லலை, எத்தனை விமன் இருக்கணும்னே சொல்லலை. ஸோ ஆல் ஃபைவ் ஆஃப் தம் இந்த தேர்ட் ஆப்ஷன் குட் பி மென். ஸோ த்ரீ பாசிபிலிட்டிஸ், 3 men and 2 women ஆர் 4 men and 1 women, 1 woman
or 5 men. So in the committee, la 5 பேர் with minimum 3 men can be formed in one of these three ways. Permutation combination எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க. AND எழுதுகிற இடத்துல எல்லாத்துலையும் மல்டிப்ளை பண்ணணும். OR எழுதுகிற இடத்துல எல்லாத்துலையுமே ஆட் பண்ணணும். So we are going to select 3 men and 2 women. 3 men from how many men? We have 7 men with us. அதிலிருந்து 3 பேர் எத்தனை விதத்தில் எடுக்க முடியும்? We can take that in 7C3 ways. எத்தனை விமன் இருக்காங்க? 6. அதிலிருந்து எத்தனை விமன் செலக்ட் பண்ணணும்? 2. So from 6 women, we can select 2 women in 6C2 ways. AND-ங்கிறதுனால இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ண போகிறோம். ஆர் செகண்ட் பாசிபிலிட்டி என்ன? 4 men. அவுட் ஆஃப் ஹவ் மெனி மென்? 7 men குரூப்பில் இருக்காங்க. ஸோ 7லேருந்து 4 பேர் எத்தனை விதத்தில் செலக்ட் பண்ண முடியும்? 7C4 வேஸில் பண்ண முடியும். 6 women இருக்காங்க, அதிலிருந்து ஒரு உமன் செலக்ட் பண்ணணும். ஹவு மெனி வேஸ் கேன் வி டூ இட்? கேன் டூ இட் இன் 6C1. AND இருக்கிறதுனால மல்டிப்ளை பண்ணலாம். இப்போ வி ஹேவ் அன் ஆர், ஸோ இன்னொரு ஒரு அடிஷன் போடலாம். இங்கே வந்து விமனே கிடையாது, வி ஆர் செலக்டிங் ஆல் 5 as men. ஃப்ரம் ஹவு மெனி மென்? ஃப்ரம் 7 men. ஸோ தட் கேன் பி டன் இன் 7C5. ஒன்லி திங் தட்ஸ் லெஃப்ட் இஸ் டு பேசிக்லி ஃபைன் த வேல்யூஸ் ஃபார் தீஸ் அண்ட் ஆட் இட் அப் அண்ட் ஃபினிஷ் இட் ஆஃப். 7C3னா என்ன பண்ணணும்னா, 7 ஆரம்பித்து 3 நம்பர் கவுண்ட் டவுன். ஸோ 7 × 6 × 5. தட்ஸ் வாட் இந்த இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நியூமரேட்டர் டிவைடட் பை 3னு இருக்கிறனால 1 × 2 × 3 அப்படின்னு எழுதிக்க போகிறோம். 6C2 நான் பண்ணுறேன். அப்புறம் வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த எல்லாத்துக்குமே வேல்யூ கம்ப்யூட் பண்ணிவிட்டு கம் பேக் டு த வீடியோ. ஸோ 6C2 என்னவாக இருக்கும்? 6ல் ஆரம்பித்து விளையாடு கோ டவுன் 2 நம்பர்ஸ். ஸோ 6 × 5 டிவைடட் பை இங்கே 2 இருக்கிறனால 1 × 2. ஸோ திஸ் த வேல்யூ ஆஃப் 6C2. பாஸ் த வீடியோ, ஜஸ் ரன் த்ரூ த சேம் ஸ்டெப்ஸ் ஃபார் 7C4, 6C1 அண்ட் 7C5 அண்ட் தென் கம் பேக் டு த வீடியோ. பண்ணிட்டீங்களா? ரைட், லெட்ஸ் குவிக்லி ரன் த்ரூ தட் ஃபார் 7C4. 7C4 7 ஆரம்பிச்சு விளையாடு கோ 4 நம்பர்ஸ் டவுன்வர்ட்ஸ். ஸோ 7 × 6 × 5 × 4 டிவைடட் பை இங்கே 4 இருக்கிறதுனால 1 × 2 × 3 × 4. ஸோ திஸ் த வேல்யூ ஆஃப் 7C4. 6C1, 6லேருந்து ஒரு நம்பர் கீழே போனால் ஒரு நம்பர் தான் 6C1ங்கிறது. ஸோ 6C1 = 6. 7C2னா 6C2 6 அண்ட் 5 பண்ணும். 6C1னா ஜஸ்ட் 6 தான் பண்ண முடியும். 7C5க்கு என்ன வேல்யூ? 7 × 6 × 5 × 4 × 3. ஸோ 1, 2, 3, 4, 5 நம்பர் வந்துருச்சு. டிவைடட் பை 5 இருக்கிறனால 1 × 2 × 3 × 4 × 5. ஆல் தட் இஸ் லெஃப்ட் இஸ் டு சிம்பிளிஃபை திஸ். ஸோ வாட் வி ஹேவ் ஹியர்? இந்த இடத்துல இந்த 2 and 3 வில் கெட் கேன்சல் வித் திஸ் 6. இது இங்கே கேன்சல் பண்ணோன்னா வில் பி லெஃப்ட் வித் த 3. ஸோ திஸ் இஸ் 7 × 5, 35 × 3 × 5 இஸ் ஈக்குவல் டு 15. ஸோ இந்த பார்ட்டுக்கு வேல்யூ வந்து 35 × 15. ப்ளஸ் இங்கே வந்து பார்க்கலாம், 4 gets cancelled with 4. திஸ் நம்பர் வில் கெட் கேன்சல் வித் 6. ஸோ 7 × 6 = 42 × 5. திஸ் இஸ் ஈக்குவல் டு 210. இதை கேல்குலேட்டே பண்ணியாச்சு. 5 gets cancelled with 5, 4 gets cancelled with 4, 3 gets cancelled with 3. இந்த 2 will get cancelled with 6 டு லீவ் அஸ் வித் 3. ஸோ திஸ் இஸ் ஈக்குவல் டு +21. ஸோ இந்த வேல்யூ எவ்வளோ? 315 × 15. 350 × 10, 35 × 15. 35 × 10 இஸ் அ 350. 35 × 5 இஸ் அ 175. ஸோ இந்த வேல்யூ இஸ் ஈக்குவல் டு 525. 525 +200 இஸ் 725, +10 இஸ் 735, +21 திஸ் இஸ் ஈக்குவல் டு 756. ஸோ இந்த கமிட்டி எத்தனை விதத்தில் பண்ண முடியும்? 756 விதத்தில் பண்ண முடியும். குவிக்லி சமரைஸ் இட் ஒன்ஸ் மோர் இன் அ பிரிண்டட் ஃபார்ம். கமிட்டியில் 5 பேர் வேணும், மினிமம் 3 men. எத்தனை பேர் இருக்காங்க? 7 men அண்ட் 6 women. 3 பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்ட் பாசிபிலிட்டியில் வி ஆர் டேக்கிங் எக்ஸாக்ட்லி 3 men அண்ட் 2 women. எத்தனை விதத்தில் பண்ண முடியும்? 7 menலேருந்து வி கேன் டேக் த 3 men இன் 7C3 ways. 6 women, 2 women, வி கேன் டேக் இட் இன் 6C2 ways. வி ஆர் டேக்கிங் 7 men அண்ட் 2 women, தெர்ஃபோர் வி ஆர் மல்டிப்ளைங் இட். பாசிபிலிட்டி 2, வி ஆர் ஹாவ் டு ஹாவ் மினிமம் 3 men, எவ்வளவு? 4 men கூட இருக்கலாம். 5 பேர் கமிட்டியில் வேணா வில் ஹாவ் 4 men அண்ட் 1 woman. திஸ் இஸ் செகண்ட் பாசிபிலிட்டி. ஃப்ரம் 7 men, 4 men கேன் பி செலக்டட் இன் 7C4 ways. ஃப்ரம் 6 women, 1 woman கேன் பி செலக்டட் இன் 6C1 ways. அண்ட்ங்கிறனால வி ஆர் மல்டிப்ளைங் திஸ் ஆல்சோ. தேர்ட் பாசிபிலிட்டி, எல்லாமே மென். ஃப்ரம் 7 men வி கேன் செலக்ட் த மென் 7C5. சமேஷன் ஆஃப் ஆல் ஆஃப் திஸ், இதர் இது இல்லாட்டி இது இது, ஷுட் கிவ் அஸ் தி ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் வில் டூ த கம்ப்யூட்டேஷன். 7C3 × 6C2 +7C4 × 6C1 +7C5. ஸோ இது எல்லாத்துக்கு வேல்யூங்க எழுதியிருக்கும். வி ஃபவுண்ட் அவுட் தீஸ் வேல்யூஸ். குவிக்காக இதை கேன்சல் பண்ணிருக்கலாம். திஸ் இஸ் கோயிங் டு பி எ 3. தி 6 வில் கெட் கேன்சல் வித் 6. ஸோ இட்ஸ் கோயிங் டு பி 35 × 15 வந்துடும். இந்த இடத்துல 4 gets cancelled with 4, 2 × 3 வில் கெட் கேன்சல் வித் 6. இங்கே வந்து வாட் வி ஹேவ்? 5 gets cancelled with 5, 4 with 4, 3 with 3, 2 with this டு லீவ் அஸ் வித் எ 21. ஸோ இது ஒரு 21. இங்கே வந்து வி ஹாவ் 35 × 6, விச் இஸ் ஈக்குவல் டு 210. திஸ் 35 × 15, விச் இஸ் ஈக்குவல் டு 525. அதான் நெக்ஸ்ட் எப்படி இருக்கும்? 525 + 210 + 21.
756 is the answer. Choice 4 is the correct answer to this question. In the 5 கேள்வி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறல, இது ஒன்று தான் மீடியம் டிஃபிகல்ட்டி க்வெஸ்டன். இந்த க்வெஸ்டன் தெரியலைன்னா ஹாப்பியாக ஸ்கிப் பண்ணிடணும். ரைட், பெர்மிட்டேஷன் காம்பினேஷன் ப்ராப்ளம்லாம் ஏற்கனவே பண்ணியிருந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தால் பண்ணுங்கள். அங்கே எக்ஸாமில் போய் இதை கற்றுட்டு பண்ண முடியாது. ரைட், ஷலி மூவ் ஆன் டு த தேர்ட் ஒன். தேர்ட் ஒன் இஸ் அ வெரி வெரி ஈஸி க்வெஸ்டன், செட் தியரியிலிருந்து வந்திருக்கு. விச் ஆர் த ஃபாலோயிங் டூ செட்ஸ் ஆர் டிஸ்ஜாயின்ட் செட்ஸ்? இந்த கேள்வியை சால்வ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு டேட்டா தான் தெரியணும். டிஸ்ஜாயின் செட்ஸ்னால் என்ன மீனிங்? டூ செட்ஸ் ஆர் செட் வித் டிஸ்ஜாயின் செட்ஸ் இஃப் தே ஹாவ் நோ எலமெண்ட் இன் காமன். ஸ்டார்ட் வித் ஆன்சர் ஆப்ஷன்ஸ், அதை வச்சு தான் பண்ண முடியும். ஆன்சர் ஆப்ஷன் ஒன்ல என்ன இருக்கு? செட் ஏ ஃபர்ஸ்ட் செட் இஸ் 135 எலமெண்ட்ஸ், செட் டில 136. இது ரெண்டுக்கு 3 ஒரு எலமெண்ட் காமனாக இருக்கு. எப்போ டிஸ்ஜாயின் செட்ஸாக இருக்கும்? ரெண்டு செட்டுக்கும் எந்த எலமெண்ட்டுமே காமனாக இருக்கக்கூடாது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 1 இல்லைன்னு வந்துருச்சு. பாஸ் பண்ணுங்கள். மீதி இருக்கிற 3 ஆன்சர் ஆப்ஷன் பார்த்து எதுலையாவது வந்து ரெண்டு செட்டுக்கும் ஒரு எலமெண்ட் கூட காமன் இல்லாமல் இருந்துச்சுன்னா அதுதான் ஆன்சர்னு மார்க் பண்ணிட்டு மூவ் ஆன் பண்ணிட்டீங்களா? இட்ஸ் குவிக்லி ரன் த்ரூ இட். ஆன்சர் ஆப்ஷன் 2 1, 2, 3, 1, 2, 3 எல்லா எலமெண்ட்டுமே காமனாக இருக்குது. ஸோ இது நிச்சயம் டிஸ்ஜாயின்ட் செட் கிடையாது. ஆன்சர் ஆப்ஷன் 3 பார்க்கலாம். 135, 235, 3 இஸ் காமன் டு போத் தீஸ் செட்ஸ். ஸோ இதுவும் டிஸ்ஜாயின்ட் இல்லை. 4 தான் அப்போ ஆன்சராக இருக்க முடியும். 135, 246 இந்த ரெண்டு செட்டுக்குமே எந்த எலமெண்ட்டுமே காமன் இல்லை. ஸோ தீஸ் டூ செட்ஸ் ஆர் டிஸ்ஜாயின் செட்ஸ். Choice 4 is the correct answer to this question. It's a very simple question. Look at it. இதுக்கு முந்தின question, question 2 எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்தது, அதை போடுறதுக்கு வேலை 3 போட்டு மார்க் வாங்கிட்டு போயிடலாம். பிகாஸ் அவன் டஃப் க்வெஸ்டனோ ஈஸி க்வெஸ்டனோ எல்லாத்துக்குமே இஸ் கிவிங் யூ த சேம் 1 மார்க். த ஸ்மார்ட்னஸ் இஸ் இன் செலக்டிங் த ஈஸி க்வெஸ்டன் அண்ட் கெட்டிங் மார்க்ஸ் அவுட் ஆஃப் இட். ஸ்மோ ஆன் த ஃபோர்த் க்வெஸ்டன். லீனியர் இக்வேஷன்ஸ்லேருந்து வந்திருக்கு. தீஸ் ஆர் வாட் ஒன் வட் கால் அஸ் வேர்ட் ப்ராப்ளம்ஸ். இன்ஃபர்மேஷன் இந்த மாதிரி வேர்ட்ஸ் அண்ட் சென்டென்சஸில் கொடுத்துருக்கான். அதை வச்சு ஈக்வேஷன் ஃப்ரேம் பண்ணணும். அப்புறம் ஈக்வேஷனை சால்வ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கணும். என்ன கொடுத்துருக்கோம்? காஸ்ட் ஆஃப் 3 டேபிள்ஸ் அண்ட் 4 சேர்ஸ் இஸ் 2500 ருபீஸ். காஸ்ட் ஆஃப் 4 டேபிள்ஸ் அண்ட் 3 சேர்ஸ் இஸ் 2400 ருபீஸ். ஒரு டேபிளோட விலை எவ்வளவு, ஒரு சேரோட விலை எவ்வளவு? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது டேபிளோட விலை, ரெண்டாவது கொடுத்துருக்கிறது சேரோட விலை. ஏதுன்னு கரெக்ட் ஆன்சர்னு பார்க்கலாம். கெட் ஸ்டார்டட். வில் ஃப்ரேம் வில் அசைன் 2 வேரியபிள்ஸ். காஸ்ட் ஆஃப் 1 டேபிள் இஸ் ஈக்குவல் டு ருபீஸ் டி. காஸ்ட் ஆஃப் 1 சேர் இஸ் ஈக்குவல் டு ருபீஸ் சி. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் எடுத்து ஈக்குவேஷன் ஃப்ரேம் பண்ணலாம். 3 டேபிளும் 4 சேரும் சேர்த்து 2500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஒரு டேபிளோட விலை 3 டி ருபீஸ்னால் 3 டேபிளோட விலை வந்து 3 டி ருபீஸ். ஒரு சேரோட விலை சி ருபீஸ்னால் 4 சேரோட விலை வந்து 4 சி ருபீஸ். 3 டேபிள் ப்ளஸ் 4 சேர் வாங்குறதுக்கு எவ்வளோ ரூபா செலவழிச்சிருக்கோம்? 2500 ருபீஸ். லெட்ஸ் கால் திஸ் அஸ் ஈக்குவேஷன் 1. செகண்ட் ஈக்குவேஷன் இந்த செகண்ட் ஸ்டேட்மெண்ட்லேருந்து வரப்போகுது. 4 டேபிள், ஸோ 4 டி. ஈச் டேபிள் இஸ் காஸ்டிங் அஸ் டி ருபீஸ். ஸோ 4 டேபிள் வில் பி 4 டி. 3 சேர்ஸ் வில் காஸ்ட் அஸ் 3 சி. இப்படி வாங்கினோன்னா எவ்வளோ செலவழிக்க போகிறோம்? 2400 ருபீஸ். ஸோ திஸ் இஸ் ஈக்குவேஷன் நம்பர் 2. திஸ் வாட் வி காட் இட் இன் பிரிண்டட் ஃபார்ம். 3T plus 4C is 2500. 4T plus 3C equals 2400. All that is left in second step, we're going to be solving these two equations. Multiple ways of solving. I'm just picking one way which I think is an easy one. இந்த பர்டிகுலர் செட்டுக்கு அது ஒர்க் ஆகும். ஏன்னா இந்த கோஎஃபிஷியன்ட்ஸ் ஆஃப் டி அண்ட் சி ஹவ் காட் ஸ்வாப்ட் பிட்வீன் தீஸ் டூ ஈக்குவேஷன்ஸ். இங்கே 3 டீன் இருக்குது, இங்கே வந்து 3 சீன் இருக்குது, இங்கே 4 சீன் இருக்குது, இங்கே 4 டீன் இருக்குது. ஸோ வாட் ஐம் கோயிங் டு டு இஸ் ஐம் கோயிங் டு பேசிக்லி ஆட் தீஸ் டூ ஈக்குவேஷன்ஸ். ஸோ வில் ஹாவ் 3T ப்ளஸ் 4C திஸ் ஈக்குவல்ஸ் 2500. 4T ப்ளஸ் 3C திஸ் ஈக்குவல்ஸ் 2400. இந்த ரெண்டு ஈக்குவேஷனை ஆட் பண்ணுங்கள், என்ன வருதுன்னு பார்க்கலாம். வில் கெட் 7T ப்ளஸ் 7C. 7C plus 70 அப்படி இருக்கணும் பரவாயில்ல, இஸ் ஈக்குவல் டு 4900. ஸோ 7 டிவைட் பண்ணோன்னா வி கெட் த வேல்யூ ஆஃப் டி ப்ளஸ் சி டு பி ஈக்குவல் டு 700. லெட்ஸ் கால் திஸ் அஸ் ஈக்குவேஷன் 3. என்ன பண்ண போகிறேன்? கோயிங் டு பிக் அப் ஈக்குவேஷன் 1. 3T ப்ளஸ் 4C திஸ் இஸ் ஈக்குவல் டு 2500. திஸ் இஸ் ஈக்குவேஷன் 1. அங்கே கோயிங் டு மல்டிப்ளை திஸ் தேர்ட் ஈக்குவேஷன் வித் 3. அப்போ என்ன கிடைக்கும்? 3T ப்ளஸ் 3C இஸ் ஈக்குவல் டு 3 × 700 which is equal to 2100. So, 3 times of equation 3 பண்ணியாச்சு. So, coefficient of t வந்து ரெண்டுலையுமே சேமாக இருக்குது. Subtract this from this. So, 3t minus 3t will get cancelled. 4c minus 3c is a c. 2500 minus 2100 is equal to 400. So, cost of one chair is equal to 400. அதை கொண்டு இங்கே substitute பண்ணலாம். t plus 400 equals 700. அப்போ t ஓட வேலை என்ன? T is equal to 700 minus 400, which is equal to 300. Cost of a table is 400. Cost of a chair is equal. Cost of a table is 300. Cost of a chair is equal to 400. Quickly summarize it in a printed form. For adding the two equations, we got 7T plus 7C equals 4900. So T plus C is equal to 700. Next, we are going to take the first equation and multiply the third equation with the 3. So we'll get third equation with 3 elements. 3T plus 3C equals 2100. ஈக்குவேஷன் 1 லிருந்து 3 டைம்ஸ் 3 சப்ட்ராக்ட் பண்ணோன்னா வில் கெட்
these two getting cancelled, C equals 300 vandiruchu. Cost of a chair is equal to 300. 3t plus 4c is equal to 2500. So cost of a chair should be equal to 400. I'm sorry. So inga substitute ponana, we'll get the cost of a table to be equal to 300. Avdina vandrum, right? Cost of a chair is 400. Cost of a table is equal to 300. Check out which answer option is right. Chair oda cost vandu 400 irukano. Table oda cost vandu 300 irukano. Answer option 3 nu kuduthirukom, which is not the correct answer. Answer option 2 is the correct answer. Sorry about this, right? So in idathula 2500 bala equation 2400 nu ezhudinaala thappu vandiruchu. First equation is 3t plus 4c is equal to 2500. Let's move on to the next one. It's also a relatively easy question. 2 nimisham irukum. Next one is also a linear equation question. Next one is also a word problem. In a rectangle oda oru sila property therinja idu easy ah solve pannidalam. The length of a rectangle is 15 centimeters more than its width. The perimeter of the same rectangle is 150 centimeters. What is the length and what is the width? First value on the length, second value on the width. Yeh the correct answer namo paakalam. We'll start with the first one. I'm going to assign two variables. Eppome linear equation question la varuchu variable assign pannunga. Adukapra first statement ku equation frame pannalam, second ku frame pannalam, solve panna mudinjathu. The obvious variables we're going to assign are for the length and width. Let's say the length is L centimeters and the width is equal to W centimeters. First statement eduthu equation frame pannalam. Length is 15 centimeters more than the width. Length is equal to width oda 15 centimeter adhigama irukkengra. So this is equation number 1. Second equation, the perimeter of the rectangle is 150 centimeters. Perimeter of the rectangle basically adoda sutralavu appadimo. Rendu side length, rendu side width. So the perimeter is 2W plus 2L. 2 times of L plus W, which is your perimeter, that is equal to 150 appadi irukkam. Divide both sides by 2, so we'll get L plus W equals 75. Let's call this as equation 2. Summarize it in a printed form. Equation 1 is L equals W plus 15. Length is 15 centimeters more than the width. Perimeter, which is 2 times of L plus W, is 115 solli irukkam. So L plus W equals 75. Indha rendu equation solve pannona mudinjathu. All that I'm going to do is substitute L in the second equation with a W plus 15. So L plus W equals 75 bala. We'll write it as W plus 15 plus W is equal to 75. Take the 15 to the right hand side. So 2W is equal to 75 minus 15 is a 60. But W oda value evlo aagum? W is equal to 60 by 2, which is equal to 30. Plug in W as 30 in the first equation. So L is equal to 30 plus 15, which is equal to 45 centimeters. Length 45, width is equal to 30. Substituting L equals W plus 15 here. So you got the value of W to be equal to 30. Plugging in the value of W as 30 in this equation, so you get the length is equal to 45. Choice 1 is the correct answer to the question. So 5 kelvi solve pannirukom in the video. We'll do another 5 questions in another video. In the 5 kelvi, 1, 3, 4, 5, very easy. 3 very, very easy. 2 is probably the only one which you should stay away from. Before you leave, couple of things. 1. Sign up initially as a trial user at online.ascenteducation.com. Basics la aarambichirukom, Tamil la English la solli koduthirukom. Most comprehensive online course. You can see a substantial improvement in your TANCET scores if you go with this course. Second thing, subscribe to this channel, youtube.com/TANCET MBA. We keep adding videos regularly. Subscribe panni notification ay turn on pannunga. Eppala video add pandromo ungalku theriyum. So that's another easy way to keep track of your TANCET preparation. Best wishes for cracking the TANCET.